ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெள்ளிக்கிழங்கு எப்படி வேக அடிக்கிறதுன்னு பார்த்துடலாங்க. பாருங்கள், 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம இந்த வெள்ளிக்கிழங்குல இதில் சேர்த்துடலாங்க. வெள்ளிக்கிழங்கு எல்லாம் சேர்த்து வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 hour விடலாங்க. 1/2 hour ஆச்சுங்க. இப்போ எப்படி வேக அடிக்கிறதுன்னு பார்த்துடலாம். இட்லி பாத்திரத்தில் கீழே தண்ணி வச்சுட்டு நம்ம இட்லி எப்படி வேக அடிக்கிறோமோ அது மாதிரி வேக வச்சுக்கலாங்க. ஒன்றா தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சிடலாங்க. பாருங்கள், எல்லாமே இது மாதிரி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டாச்சுங்க. இது ஒரு 1/2 hour நல்லா வேகட்டுங்க. கேஸ் ஃபாஸ்ட்டாகவே இருக்கட்டுங்க. 1/2 hour ஆச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. பாருங்கள், நல்லா எல்லோ கலராக வந்திருக்கு. நல்லா வெந்திருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒன்றா இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. வேக வச்சு ஆச்சுங்க. இப்போ நல்லா சூப்பராக பாருங்கள் வெந்திருக்கு. நல்லா அருமையாக வெந்திருக்குங்க. தண்ணியில் போட்டு வேக அடிக்காதுங்க. அதில் இருக்க சத்து எல்லாமே போயிடும். நம்ம இட்லி எப்படி வேக வைக்கணுமோ அது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாங்க இது மாதிரி வேக வச்சு இது சாப்பிட்டு பின்னாடி நீங்கள் சாப்பிடுங்க. அப்போ தான் நமக்கு நிறையா சத்து இருக்கும். சாப்பிடாதுக்கு முன்னாடி சாப்பிட்டா கேஸ் டபுள் ஆகுங்க. இந்த டிஷ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்து பெல் பட்டனை அமர்த்திக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.